நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்க இந்த வீடியோ போன வருஷம் எடுக்கப்பட்டது. போன வருஷமும் இதே போல் தான் இடுப்பு வரைக்கும் தண்ணி வந்துடுச்சு. அப்போவும் இந்த தண்ணியை வெளியேற்றத்துக்கு யாரும் முன் வரல. எந்த ஒரு மீடியா சேனல்லையும் பார்த்தீங்கன்னா K.M.Garden ஒரு ஏரியா இருக்கிறதாகவும் அதில் 15 தெரு இருக்கிறதாகவும் அந்த 15 தெரு தண்ணியில் மூழ்கி இருக்கிறதாகவும் எப்படி ஒரு நியூஸும் வரல. வருஷம் நாங்கள் இந்த பிரச்சனை சந்திச்சுட்டு தான் இருக்கோம். இதுக்கு ஒரு தீர்வே இல்லாமல் தான் போயிட்டுருக்கு. வருஷம் மழையே வந்துட்டுருக்கு. அது கூட சேர்ந்து இந்த வெள்ளமும் வந்துட்டுருக்கு. இந்த 15 தெருவும் முதல்ல பாதிக்கப்படுது. எல்லா வருஷமும் போல தான் இந்த வருஷமும் நெஞ்சு வரைக்கும் தண்ணி வந்திருக்கு. இதை அகற்றுறதுக்கு யாருமே முன் வரலைன்றது தான் என்னுடைய கோரிக்கை. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ நான் எடுக்கிறது முக்கியமான காரணம்னு பார்த்தீங்கன்னா, இந்த தடவையாச்சு இந்த வீடியோவை பார்த்துட்டு யாராச்சும் ஷேர் பண்ணி இது மேல் இடத்துக்கு போயிட்டு இந்த இடத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் இந்த வீடியோ அமையணும்னு சொல்லிட்டு தான் நான் இந்த பழைய வீடியோ எடுத்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த K.M.Garden உள்ள 15 தெருவிலையும் ஒரு வீடியோ கிடைக்கணும்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ நான் எடுத்துகிட்ருக்கேன். என்னோடய ஆசைலாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல மழை பெஞ்சா தண்ணி நிற்கிற இந்த ஏரியா தண்ணியே நிற்காத ஏரியாவாக மாறணுன்றதான் என்னுடைய ஆசை. தண்ணியே நிற்காத ஏரியாங்களில் போயிட்டு தண்ணியை க்ளீன் பண்ணுறதை விட வருஷம் தண்ணி நிற்கிற முதல் இந்த ஏரியாவை க்ளீன் பண்ணி கொடுத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அப்படி ஒரு மாற்றம் ஏற்பட்டுச்சுன்னா இந்த K.M.Garden இருக்கிற 15 தெருவிலையும் உள்ள பல்லாயிரம் குடும்பங்கள் ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. தேங்க்யூ. ஷேர் பண்ணுங்கள். ஏதாச்சும் நல்லது நடந்தால் சந்தோஷம்தான்.